ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு உடனடி சமையல். உடனடி சமையல் உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, திருப்தி, ஆத்ம திருப்தியோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி, நம்ம என்ன பார்க்க போறோம்னா காஷ்மீர் ரவா கேக் தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்டி, பேரே செம்மையா இருக்குல்ல. ரெசிபியும் செம்ம சூப்பராக யம்மியா இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போய் செக் பண்ணலாம். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பாதம் கேஷ்யூஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பாதம் கேஷ்யூஸ் எப்படி வாங்குறதுன்னு ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ ஆர்டிஃபிஷியல் ஜெனட்டிக்கல் மாடிஃபைல எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ அது மறந்துட்டீங்கன்னா வீடியோ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கணும்னா அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பாதம், முந்திரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை, ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தேன், இந்த மாதிரி வந்து நம்ம கீழே தான் ரெசிபிஸ் பண்ணோமா, கீழே தான் பாயசம் கீழெலாம் பண்ண முடியுமான்ட்டுன்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நம்ம ஆயிலில் கூட பண்ணலாம். சரி, அதுக்காக தான் இன்றைக்கி ஆயில் எடுத்து பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்து நம்ம வச்சிருக்க பாதாம், கேஷ்யூஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை எடுத்திருக்கேன். ஸோ மெஜாரிட்டி ரெசிபிஸ் பார்த்தீங்கன்னா வந்து திராட்சை எடுக்கவே மாட்டேன். பிகாஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நான் மில்க் ரெசிபிஸ் தான் ரொம்ப பண்ணுவேன். லைக் மில்கில் செஞ்ச வீடு, ஐ மீன் அந்த ஸ்வீட்ஸ் தான் ரொம்ப பண்ணுவேன், கீரெல்லாம். ஸோ மில்கில் பண்ணும்போது ஸ்வீட்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திராட்சை எடுக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தப்பு. அந்த ஸ்வீட்டோட அந்த ரிச்னஸ் டேஸ்ட்டை ஃபுல்லாகவே டிஸ்ட்ராய் பண்ணணும். ஸோ அதனால எப்பவுமே எடுக்க வேணாம். இந்த மாதிரி ரவா கீரோ, ஜவ்வரிசி கீரோ, அரிசி பாயசமோ இதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ லைக் கீழே போட்டதை உப்போனெல்லாம் இல்லை, இதில் எதில் போட்டாலும் ஆயிலில் போட்டாலும் உப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவா. ஸோ ரவா பார்த்தீங்கன்னா வந்து இது கப்பு கணக்கெல்லாம் இல்லை, டேபிள் ஸ்பூன் கணக்கு தான். ஸோ ரவா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ரவா. ஓகேவா, இதுதான். அதுக்குன்ட்டு நம்ம வந்து 1 லிட்டர் பாலுக்கு 1/4 கப்பு ரவா அதெல்லாம் எடுக்கவே கூடாது. 1/4 kg ரவாலாம் எடுக்கவே கூடாது. 2 டேபிள் ஸ்பூன் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன தர மாட்டோம். ஸோ நம்ம ஐ மீன் ஒரு மாதிரி அது ரவா லட்டு மாரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த நட்ஸெல்லாம் வறுத்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதுலேயே கொஞ்சம் ஆயில் இருந்துச்சு. ஸோ அதே ஆயிலில் தான் நான் ரவையை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், நம்ம பால் விட்டுடலாம். ஸோ பால் பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 1 லிட்டர் பால் ஒன்றாவே நம்ம ஊற்றிட்டு போகிறோம். எப்பவுமே நான் பார்த்தீங்கன்னா லைக் கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு பண்ணுவேன். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நம்ம டோட்டலாக 1 லிட்டர் விட்டுடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே ஸ்டேஜில் நீங்கள் கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறதா இருந்தால் பாலை கம்மி பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் ரிச்னஸ் கரெக்டாக வரும். அப்போ நம்ம பால் அதிகமாக வைத்துட்டு ஒரு ஆர்வ கலரில் பாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ் மில்க் எல்லாம் போட்டு ஸ்பாயில் ஆகிடும். ஸோ தயவு செய்து அது கொஞ்சம் ஞாபகத்தை வச்சு பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி ரவா வறுத்துட்டோம், அதனால பார்த்தீங்கன்னா ரவா சீக்கிரம் வெந்துடும். ஸோ அதேமாதிரி மறுபடியும் சொல்கிறேன், ரவா பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். அதிகமாக எடுக்கவே இல்லை. 2 டேபிள் ஸ்பூன் ரவா லைட்டாக வறுத்துட்டோம். ஓகேவா, ஓவராக கருக விட்டுக்கூடாது. சிம்லேயே வச்சு சும்மா கொஞ்சம் நேரத்துக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், நம்ம பால் விட்டுடலாம். ஸோ பால் நல்லா கொதிக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், திகட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே கொஞ்சம் பொடி பண்ணி ஒரு பிஞ்ச் போட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திகட்டவே திகட்டாது. இது ஒரு நல்ல ஒரு ட்ரிக்கும் டிப்ஸ்னு சொல்லலாம் ஸ்வீட்ஸ்க்கெல்லாம். நீங்கள் பால் ஸ்வீட்ஸ்க்கு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்தமாதிரி ரவா, அப்புறம் ஜவ்வரிசி, அரிசி பாயசம்லாம் செய்யணும் பார்த்தீங்களா, இதுக்கு நீங்கள் ரொம்ப தாராளமாக சேர்க்கலாம். கண்டிப்பாக திகட்டாது. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ண பர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பால் நல்லா கொதிக்கணும். பால் கொதிச்சு பார்த்தீங்கன்னா அந்த லைக் அந்த சைடில் இருக்கிற ஃபேட்டெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த ஆவி. ஸோ அது வரணும். ஸோ அது வரத்தான் நல்லா டேஸ்ட் ரிச்னஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது ரவா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அடி பிடிக்க சான்ஸ் இல்லை. ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது அடி பிடிச்சி ரொம்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டென்ஷன் வேணாம் ரவாக்கு எப்போவுமே. ஸோ ரவா பால் எப்போவுமே ஒன்றா சேர்ந்தால் அது சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா கருகாது. அதுக்கு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டுலாம் பண்ணக்கூடாது. லோ ஃப்ளேம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ் பண்ணவே இல்லை, அப்படியே சிம்ல தாக்கு 2 வாட்டி தான் மிக்ஸ் பண்ணேன். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா செப்பரேட் வந்திருக்கு. சூப்பர். நீங்கள் கீ போட்டிங்கன்னா கலர் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். ஸோ நிறைய பேர் வந்து ஓகே நம்ம கீழே தான் ரெசிபிஸ் பண்ணணும், கீழே தான் ஸ்வீட் பண்ணணுன்றலாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணலாம். ஸோ அதுதான் உழவீட்டு சமையலோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கீ எடுக்கல. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உழவீட்டு சமையலுக்கு நான் கீ யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ ஓகே, லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த 1 லிட்டர் பால் 1/2 லிட்டராக வந்துடுச்சு. ஓகேவா, கொஞ்சம் திக்காயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் எடுத்திருக்கேன். ஸோ சுகர் பார்த்தீங்கன்னா இது வந்து கப் ரேஷோட சொல்லிடும். ஓகேவா, ஸோ 1 லிட்டர் பாலுக்கு பார்த்தீங்கன்னா ஐ மீன் 1 கப்பு பாலுக்கு பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு சக்கரை, இதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாலுக்கு அதெல்லாம் கணக்கு உங்களுக்கு சத்தியமாக புரியாது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பாலை ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1 கப்பு ரவைக்கு இல்லை ஒரு ஐ மீன் 1 கப்பு பாலுக்கு பார்த்தீங்கன்னா 1 கப்பு பாலோ தண்ணியோ அதுக்கு நீங்கள் பாகு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு தான் சக்கரை எப்பவுமே அதிகமாக எடுக்கக்கூடாது. ஸோ டேஸ்ட் ஒன்று கொஞ்சம் ரிச்னஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிக்கன்னு பார்த்தீங்கன்னா கேஷ்யூ பவுடர் எடுத்துக்கலாம், பாதாம் பவுடர் எடுத்துக்கலாம், இல்லை பால் பவுடர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா பால் பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ பால் பவுடர் எப்படி பண்ணுறேன்னு ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் எப்படி பண்ணணுன்ட்டுன்னு. ஸோ பால் பவுடர் பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுக்கக்கூடாது, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுக்கணுமே.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த காஷ்மீரி ரவா கீரோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா பால் பவுடர் தான். நம்ம சவுத்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம வந்து பால் பவுடர் எடுத்துக்க மாட்டோம். கண்டென்ஸ் மில்க்கும் மெஜாரிட்டி நம்ம யாருமே எடுத்துக்க மாட்டோம். ஒரு பாலே வச்சு செஞ்சுருவோம். ஸோ இருக்காங்க நிறைய பேர் எடுத்துப்பாங்க. அது அவங்க விருப்பம். அதுமாரி ஐ மீன் அந்த கண்டென்ஸ் மில்க், பட் பால் பவுடர் அவ்வளோ பேர் எடுக்க மாட்டாங்க. ஸோ ரவா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு காட்டின பார்த்தீங்கன்னா ரவா நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ சிம்மில் வச்சு இன்னும் 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டு கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ நட்ஸ் இப்போ சேர்த்துடலாம். ஸோ நட்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக எப்போயும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு 50% சேர்த்து 50% நம்ம சர்வ் பண்ணுறோம் பார்த்தீங்களா ஃபைனலாக, அப்போ லைட்டாக கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க. ஸோ கலர் எனக்கு வரல, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஆர்டிஃபிஷியல் கலர் எடுத்திருக்கேன். ஐ மீன் வந்து கலர் எடுத்திருக்கேன். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் எடுத்து லைட்டாக அதுக்குன்னு ஓவர் இடத்துல சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்து பால் ஊற வச்சு தான் விட்டுருக்கேன். ஸோ யூஸ்வலாக பார்த்து நான் கலர் எடுக்க மாட்டேன், பட் இன்றைக்கி கலர் விடுற ஒரு கட்டாயம் வந்துச்சு. குங்குமப்பூ வீட்டில் காலி, ஸோ நான் கலர் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், கம்பல்சரி இல்லை. ஸோ வீடியோ பர்பஸ்க்காக மட்டும் தான் கலர் சேர்த்தேன். ஸோ செம்மையாக சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு இந்த கீரை. ரொம்ப சிம்பிள், ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ரிஸ்கே இல்லை, இது சும்மா ஃபட்டுன்னு பண்ணிடலாம். ரெசிபியும் கூட ஷேர் பண்ணி யார் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான், நான் நல்ல ஃப்ரெண்டும் எனக்கு. ஸோ அவர் வந்து காஷ்மீரில் இருக்காரு. ஸோ அவர் நல்லா குக் பண்ணுவார், பட் அவர் யூடியூப் சேனல் இல்லை. அவர் எனக்கு ஷேர் பண்ண ரெசிபி தான் அது. ட்ரை பண்ணி பார்த்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால இந்த ரெசிபி கூட ஷேர் பண்ணலாமேன்ட்டுன்னு வந்து ஷேர் பண்ணிக்க. ரொம்ப சிம்பிள், ஈஸி தான். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம், பட் ரொம்ப சிம்பிள், ஈஸியாக எம்மியாக நம்ம பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு, நம்ம நம்மளோட வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ ரொம்ப சிம்பிள், ஈஸி காஷ்மீரி ரவா கீர் நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு செம்மையாக சூப்பராக இந்த ரெசிபி என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஸோ லாட்ஸ் ஆஃப் லவ் ஃப்ரம் ரெசிபிஸ் வித் லாரன்ஸ். கீப் ஸ்மைலிங், ஸ்டே பாசிட்டிவ், ஸ்டே ஃபிட், ஸ்டே ஹெல்தி. டேக் கேர், டாடா, பை.